ஹாய் மக்களே, வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு மத்தியானம் லன்ச் ரெசிபி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நல்லா சுட சுட சாதம் ரெடியாக இருக்குது. முருங்கைக்காய் முள்ளங்கி போட்டு சாம்பார் இருக்குது. அப்புறம் தில்லாலங்கடி ரசம் இருக்குது. அப்புறம் வாழைத்தண்டில் பருப்பு போட்டு பண்ணியிருக்காங்க. இது பாட்டி ஸ்பெஷல். இது ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்புறம் இது தயிர். அப்புறம் இது முள்ளங்கியில் செஞ்ச பச்சடி, முள்ளங்கி பச்சடி. அப்புறம் பீட்ரூட்டில் செஞ்ச ஸ்வீட் பச்சடி. அப்புறம் கொஞ்சம் ஊறுகாய், நட்ஸு, மோர் மிளகா, அப்புறம் சுட சுட பாயாசம். எல்லாம் சூப்பராக இருக்குது. எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம்.